இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா yamaha R15 வெர்ஷன் 1 டெல்டா பாக்ஸு. அந்த R15 சீரியல்லே நீங்கள் ஃபேமிலியோடு போகிறதுக்கு சூட்டபிளான வண்டி இதுதான். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு சிங்கிள் சீட்டாக வந்துடும். இது பேர் R15 வெர்ஷன் 1ன்னு சொல்லுவாங்க, இது டெல்டா பாக்ஸ்னு சொல்லுவாங்க. 2017 மாடலு சிங்கிள் வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குது. 2 டயரு, செயின் ஸ்ப்ராக்கெட்டு, செல்ஃப் ஸ்டார்ட்ரு, டிஜிட்டல் மீட்டர் எல்லாமே ஒர்க்கிங்கு. சீட்டுக்கு வரும்போது நல்லா இருக்குது. 2 ஒரிஜினல் கண்ணாடியோடு அப்படியே இருக்குது. 2017 மாடலு சிங்கிள் ஓனர் TN 65 நம்பருக்கு நம்ம சொல்கிறல பார்த்தீங்கன்னா கஸ்டமரு 75,000 வேணும்னு கேட்டு நிப்பாட்டிருக்காப்புல. இன்றைக்கி போஸ்ட் போடுற டேட் பார்த்தீங்கன்னா ஜனவரி 2, 2024 போஸ்ட் போடுறோம். நேரில் வாங்க, வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஓகே சூட்டபிளாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் ரேட்டை பார்த்து பேசிக்கலாம். இந்த வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மதுரை SKRPX இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணுங்கள். இன்கேஸ் ஃபோன் எடுக்கல அப்படின்ற மாதிரி இருந்தால் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க. வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வரும். அந்த லிங்க்கில் பார்த்தீங்கன்னா 3 ஆல்டர்னேட் நம்பர் இருக்கும். எதனா ஒரு நம்பர் கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக எடுப்பாங்க. தேங்க்யூ.